Hi viewers, how are you? Watch my video, will change your life. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Audi Q3ல பிரேக் பேடு மாற்றுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ரியர் பிரேக் பேடு தான் இது. ஸோ என்ன பண்ண போகிறோன்னா, இது கேலிப்பரு. இது 13 சைஸ் போல்ட் இருக்கும். இது நம்ம லூஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ரியர் எலக்ட்ரிக் பவர் பிரேக் இருக்கிற கார் இது. ஸோ அதை லூஸ் பண்ணி வச்சு பண்ணிவிட்டு இது கேலிப்பரை ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துட்டா பிரேக் பேடு வெளியே எடுக்கிறோம். இது எலக்ட்ரிக் பார்க்கிங் பிரேக். இது உங்களுக்கு இந்த பிரேக் பேடு நியூ ஒன் மாற்றும்போது இந்த பிஸ்டன் உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ளினா தான் நமக்கு கேலிப்பர் புது பிரேக் பேடுக்கு சீட்டிங் ஆகும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா, இங்கே 2 போல்ட் இருக்கும். 13 சைஸ் போல்ட். இது போல்ட்டு லூஸ் பண்ணியாச்சு. லூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது இந்த பார்க்கிங் பிரேக்கை வெளியே எடுக்கிறோம். இது சின்ன கனெக்டரோ ஸ்க்ரூ ட்ரைவரோ போட்டு இது பண்ணிட்டீங்கன்னா பார்க்கிங் பிரேக். இதுதான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக். நார்மலாக காரங்களுக்கு ஹேண்ட் பிரேக் நம்ம மேனுவலாக இருக்கும். இது எலக்ட்ரிக்கலாக இருக்கும். ஸோ இந்த பிஸ்டன் உள்ளே போகணுன்னா இந்த எலக்ட்ரிக் பிரேக் கண்ட்ரோல் மோடியூல் இது கைட்னா தான் உங்களுக்கு பிஸ்டன் இது அதுக்கு ஒரு சீ கிளாம்ப் புல்லர் இருக்கும். இதுதான் அந்த சீ கிளாம்ப் புல்லரு இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிரேக் ப்ளீட் பண்ணுற ஏர் நிப்பில் இருக்கும். இது லூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சீட் கிளாம்ப் போட்டு புல் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிஸ்டன் உள்ளே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இது ப்ரெஷர் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே பிஸ்டன் உள்ளே போயிடும். பார்த்தீங்களா, அப்படியே பிஸ்டன் உள்ளே போனதுக்கப்புறம் இன்னும் பிரேக் பேட் மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிஸ்டன் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம இந்த எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக்கை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பிஸ்டன் ஃபுல்லாக உள்ளே தள்ளினதுக்கப்புறம் நம்ம இந்த பார்க்கிங் பிரேக் மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டா
ஃபிக்ஸ் பண்ணிச்சு எல்லாத்தி இந்த T30 பிட்டு போட்டு இந்த பார்க்கிங் பிரேக் டைட் பண்ணியாச்சு. இன்னும் என்ன பண்ண போகிறது வந்து நியூ பிரேக் பேடு இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பிரேக் பேடை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பிரேக் பேட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சைஸ் போல்ட் இருக்கும், அது வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கீழே வரும் 13 சைஸ் 2 போல்ட் இருக்கும், அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரானிக் பிரேக்கிங் சாக்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஈஸியாக ஆடி Q3யில் பிரேக் பேடு மாட்டுவது எப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே வியூவர்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.